இன்ஃப்ளூயன்சஸ் குட் ஆர் பேட், ஷேர் இட் வித் த லிமிட். அது பாசிட்டிவ் திங்ஸா இருக்கட்டும், நான் பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்குறேன்றதா இருக்கட்டும், நெகட்டிவான விஷயமா இருக்கட்டும், கீப் இட் ஆன் அ லிமிட். பிகாஸ் பவர் ஆஃப் இன்ஃப்ளூயன்சர்ன்றது நேற்று காலைல 5:45 நான் ஃபீல் பண்ணேன். காலைல 5:45 ஃபோன் எடுத்து இப்படி ஸ்வைப் பண்ணும்போது ஒரு நியூஸ் நான் ஒன்று பார்த்தேன். அதுல இருந்து அப்படியே ஸ்டன் ஆகி ஒரே எனக்கு என்ன சொல்றது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம நல்லா பாத்துக்கணும். சின்ன விஷயமா இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் நம்ம ஓவர் த போர்ட் திங்க் பண்றோமோ, இது ஒரு ஆங்ஸைட்டி தான். நேற்று பார்த்ததுல இருந்து ஒரு ஆங்ஸைட்டி தான், புரியுது எனக்கு. பட் வாட் எவர் இட் இஸ், கீப் இட் ஆன் அ லிமிட். அது உங்களுக்கும் நல்லது, பாக்குற எங்களுக்குமே நல்லது. ஒரு நெகட்டிவ் ஸ்டஃபா இருந்தா எல்லாருக்குமே அந்த திங்கிங் போகும். என்ன மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் நம்புறேன். நேத்து காலைல 5:45, இன்னைக்கு மத்தியானம் 2:30 மணி வரைக்கும் இன்னும் அந்த எஃபெக்ட் அப்படியே இருக்கு. அதுக்கு ஒரு பாட்டு, ஓகே, ஐ டோன்ட் வாண்ட் டு கமெண்ட் ஆன் தட். பட் எனிதிங் அண்ட் எவ்ரிதிங், கீப் இட் வித் த லிமிட். டோன்ட் ஓவர் ஷேர்.